யாரு அது நான் தான் அந்த பையன்டா யாரா அந்த பையன் நான் தான் அந்த பையன் யாரா அந்த பையன் நான் தான் அந்த பையன் யாரா அந்த பையன் நான் தான் அந்த பையன் யாரா அந்த பையன் நான் தான் அந்த பையன். இதெல்லாம் வந்து ஒரு வாக்கியமா இதை எழுதின அந்த அசல் கோளாரா அவருக்கெல்லாம் அசல் கோளாறு இல்லை அவரெல்லாம் முழு கோளாறு தான் அந்த ஒரு நாள் 5 வயசுல அழுவுறது வெஸ்ட்னு புரிய வச்சுட்டாங்க. அப்படிதான் மாமா ஸ்ட்ராங் ஆன அன்கம்ஃபர்டபுள் சிச்சுவேஷன் தான் நல்ல மெச்சூரிட்டியை உருவாக்கி புத்தி கொடுக்கும். அதான களவும் கற்று